துவங்கியிருக்கும் மயில் டிவிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மயில் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் சின்னத்தம்பி மார்த்தாண்டேன். இன்றைக்கி அழகோ அழகு நிகழ்ச்சியில் நம்ம தங்கச்சி பையன் முத்துக்குமார் அவர் தான் இன்றைக்கி நம்ம வரைய போகிறோம். எப்படி வரையுதுன்னு பார்ப்போமா? வாங்க. முத்துக்குமார். நான் சினிமா பார்ப்பியா? பார்ப்பேன். எந்த படம்லாம் பார்த்துருக்கேன்? நான் தலைவர் தனுஷ் படம். தனுஷ் உனக்கு பிடிச்ச நடிகரா? பிடிச்ச நடிகர் தனுஷ். அவர் ரசிகர் நீ? அவர் ரசிகர். அவர் படம் என்னெல்லாம் பார்த்துருக்கேன்? அவர் படம் மாரி 2, நாயகன், பட்டாசு, வேலை இல்லாத பட்டதாரி, இப்படி பல படங்கள். அவரை நேரில் பார்த்துருக்கியா? நேரில் பார்த்துருக்கேன். எங்கே? சென்னையில் ஷூட்டிங் வந்தார். என்ன படம் ஷூட்டிங்? தங்க மகன் 3 வருஷம் ஆயிடுச்சு. சென்னையில் மீனம்பாக்கம் பக்கத்தில். ஆமாம், அங்கே ஷூட்டிங் வரும்போது பார்த்துருக்கேன். ஆமாம். சரி ரைட், சூப்பர். ஓகே, நம்ம இப்போ நிகழ்ச்சிக்கு போவோமா? இப்போ ஒன்றா வரைய போகிறோம். அப்படியே அப்படியே இருக்கணும்னா அசைக்கூடாது. முகத்தை வரையும்போது நம்ம இப்படி ஒரு முகம் நீள வாட்டில் இருக்குது. அதனால இப்படி ஒரு நீளமாக ஒரு இது போட்டுக்கிடுவோம். அப்புறம் இந்த முடி ஒரு ஸ்டைலாக இருக்கிறதுனால முடி, இந்த கண்ணுக்கு இந்த அதாவது கோடு போட்டுருக்கோம்ல, கண், இந்த மூக்கு, வாய், இது மூக்கும் நம்ம இது பண்ணிக்கிட்டோம். லைன் போட்டாச்சா? திருச்சி போட்டாச்சு. இன்னும் பென் வச்சு போடணும். சரியா? கிட்டத்தட்ட நம்ம படம் முடிஞ்சிருச்சு. ஓவியம் வரைஞ்சி ரெடி ஆகிட்டு. பார்த்தியா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. அப்படியே வரைஞ்சிருக்கீங்க. அச்சலாம் சூப்பராக இருக்கு. ரைட். அழகு நிகழ்ச்சியில் நம்ம முத்துக்குமார் ஓவியத்தை வரைஞ்சாச்சு. இதே மாதிரி அடுத்தால இன்னொருத்தர் ஓவியத்தை நாளைக்கு வரையும். நாளைக்கு சந்திப்போமா? வாங்க.